வெல்கம் பேக் வியூவர்ஸ். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வீட்டை விட்டு அனாவசியமாக யாரும் வெளியே வராதிங்க, அதுவும் மாஸ்க் இல்லாமல் கண்டிப்பாக வெளியே வராதிங்க. சரி, நம்ம ஏற்கனவே இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கறதுக்காக தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கான ஷோஸ் தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம அதே இயற்கையில் மழையும் இடியும் எப்படி உருவாகுதுன்னு பார்க்க போகிறோம். சரி, இப்போ மழை எப்படி உருவாகுதுன்னு பார்ப்போம். பருவ காலத்தில் மழை பெய்யறது இயல்புதாங்க. அந்தந்த பருவ காலத்தில் அந்தந்த மழை பெய்யும். ஆனால் வெயில் காலத்தில் எப்படிங்க மழை பெய்யுது? இதை வச்சுருக்கீங்களா? மழை காலத்தில் மழை பெய்யுது, குளிர் காலத்தில் குளிர் அடிக்குது. ஆனால் வெயில் காலத்தில் ஏங்க சம்மந்தமே நான் மழை பெய்யுது? இது ஒரு இயற்கையோட விஷயம் தாங்க. சொல்கிறேன் கேளுங்க. வெயில் காலத்தில் வெயில் அதிகமாக அடிக்கிறப்ப தரை சூடாகி அதில் வந்து ஒரு வாயு, அதாவது கேஸ் கீழே தரையில் ஃபார்ம் ஆகுது. அது ஃபார்ம் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போய் சூடான காற்றா இருக்குது. அந்த சூடான காற்றோட வெற்றிடத்தை நிரப்ப குளிர்ந்த காற்று தேவை. அப்போ அந்த குளிர்ந்த காற்றை அது எங்கே இருந்தாலும் ஈர்த்துக்கும். அப்படி வர்றப்ப அந்த இனிமையான ஒரு குளிர்ந்த காற்று எங்கே இருந்தாலும் பிச்சுக்கிட்டு அந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்காக வரும். அந்த சமயத்தில் மரங்கள்லாம் ரொம்ப பயங்கரமாக ஆடும். ரொம்ப ஒரு இனிமையான காற்று வரும். நம்ம சொல்லி கேட்போம், அந்த தென்றல் காற்றுன்னு சொல்லுவோம். அந்த காற்று அது இதனால தான் இங்கே வருது. இப்படி இந்த சூடான காற்றும் குளிர்ந்த காற்றும் ரெண்டும் ஒன்றா வேதிவினை புரியுது. இதுவும் கெமிஸ்ட்ரி மாத்தாங்க. அப்படியே அந்த காற்று மெல்ல மெல்ல மேலே எழும்பி அது மேகங்களோட சேர்ந்து கலக்குது. அப்படியே அது மேகங்களோட குளிர்வித்து மழையாக பெய்யுதுங்க. இதனால தான் இந்த மாதிரி மழை பெய்யுது. இந்த வெப்பத்தினால ஏற்படுறது தான் வெப்பச்சலன மழை அப்படின்னு நியூஸ் நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதாங்க இதுக்கு அர்த்தம். அதாவது வெப்பத்தினால உண்டாகிற மழை. இதனால தாங்க வெயில் காலத்தில் மழை வருது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, காலையில் மத்தியானம்லாம் ரொம்ப வெயிலாக இருக்கும், பார்த்தா நைட் சம்மந்தமே மழை வரும். ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. அது இதுதாங்க காரணம். சரி, அடுத்து நம்ம இடி எப்படி உருவாகுன்னு பார்ப்போங்க. இடினா நிறைய பேர் பயப்படுவாங்க. அதுவும் குழந்தைங்க ரொம்ப பயப்படுவாங்க. ஏன் நான் கூட சின்ன வயசுல ரொம்ப பயப்படுவேங்க. ஆனால் இடியை பார்த்து பயப்படவே தேவையில்லைங்க. அது வெறும் சத்தம் தான். அது என்னன்னு தெரியற முன்னாடி வரைக்கும் நானே பயந்துட்டு இருந்தேன். ஆனால் அது என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அது மேலே ஒரு பயமே போயிடுச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிங்க. இடினா எல்லாம் பெரும்பாலும் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க? வயசானவங்க சொல்லுவாங்க, வானத்தில் இந்திரன் தேர் ஓட்டிட்டு போகிறான், அதோட சத்தம் தான் கேட்குதுன்னுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, மேகங்கள் ஒன்றோட உரசுது, அதனால சத்தம் ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க. அதில் பாதி தாங்க சரி. உண்மை என்ன தெரியுங்களா? மேகங்களும் ஒன்னோட ஒன்று உரசுறப்ப எல்லாமே எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ்ஸும் ஒரு மைனஸும் தாங்க. அதே தாங்க அங்கேயும். ஒரு மேகத்தில் இருக்க ப்ளஸ்ஸும் இன்னொரு மேகத்தில் இருக்க மைனஸுக்கு இரண்டும் ஒன்னோட ஒன்று உரசுறப்ப அங்கே ஒரு பவர் உருவாகுது. அதுதாங்க மின்னல். அந்த மின்னல் உருவாகிறப்ப, அதாவது அந்த கரண்ட் அங்கே உருவாகிறப்ப அங்கே ஒரு பலூன் மாதிரி, அதாவது ஒரு வாயு உருவாகுது. அது பலூன் மாதிரி பெருசாகி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அப்புறம் வெடிக்குதுங்க. அது வெடிக்கிற சத்தம் தாங்க இடி. அந்த சத்தம் தான் இங்கே வரைக்கும் வருது. நம்ம சயின்ஸில் படிச்சிருப்போம், ஒளி தாங்க முன்னாடி வரும், ஒளி தான் பின்னாடி வரும். அதாவது இந்த லைட் அதுதான் ஃபஸ்ட்டு வரும், இந்த சவுண்டு அதுக்கு தான் பின்னாடி வரும். அதில் தாங்க மின்னல் வந்ததுக்கு அப்புறம் தான் இடி வருது. ஆனால் இடினால எந்த பாதிப்பும் இல்லைங்க. சவுண்டு கேட்டு யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது போல் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். மின்னல் வேணால் தாக்கும். மின்னல்கிட்டேருந்து நம்ம தப்பிச்சுக்க முதல்ல இந்த ஜன்னல், மின்னல்லாம் பயங்கரம் அடிக்கிறப்ப இந்த ஜன்னல், கதவுகள், இந்த மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபார்த்துக்கு அடியில் ஃபோனை நின்று பேசுகிறது, காதல் ஹெட்ஃபோன் மாட்டிட்டு பேசுகிறது, இதெல்லாம் கண்டிப்பாக தவிர்த்துருங்க. அதெல்லாம் தவிர்த்துட்டா மின்னல் தாக்கத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகங்க. அதனால் இடியை பார்த்து யாரும் பயப்படாதீங்க. அது வெறும் ஜஸ்ட் சவுண்டு தான், சரிங்களா? அதை பற்றி யாரும் பயப்படாதீங்க. ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி இவ்வளோதான். உங்களுக்கு இதை பற்றி இது மாதிரி விஷயங்களோ இல்லை விலங்குகளோ இல்லை உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தேவைனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான வீடியோ போடுறேன். இன்றைக்கி வீடியோ இதோட முடியுது. எப்பவும் சொல்கிற போல தான், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், விலங்குகளை காப்போம், பூமியை காப்போம். நன்றி.